ரிசர்வ் பண்ணோம். இப்போ லேண்ட் ரிசர்வ் ஆகிடுச்சு. ப்ரப்போசல்ஸ் கொண்டு வரோம். ஏதோ ஒரு கம்பெனி கொண்டு வரோம். அந்த மாதிரி இருக்கிற அந்த 1000 acres லேண்டை யூட்டிலைஸ் பண்ணுறோம். 1000 acres லேண்ட் இதுக்கு முன்னால் 30 years அது கண்டுபிடிச்சி ரிசர்வ் பண்ணலாம். இப்போ நாங்கள் அதுக்கு ஐடென்டிஃபை பண்ணியிருக்கிறோம். கவர்மெண்ட் ஹேண்ட் ஓவர் பண்ணியிருக்கிறோம். திருப்பி இங்கே இருக்கிற டெய்லி ட்ராவலர்ஸ் ப்ராப்ளம்ஸ் எஜுகேட்டட் யூத்ஸ் பற்றி சொல்லி 25 yearsலேருந்து இங்கே லோக்கலில் எம்ப்ளாய்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டியே இல்லை. அதை பற்றி எல்லா டீட்டெயில்ஸாக கொடுத்துருக்கிறனால 1000 acres வேறு எது டிபார்ட்மெண்ட்டுக்கு லேண்ட் கிராண்ட் பண்ணாத இது இண்டஸ்ட்ரீஸ் பர்பஸ் தான் ரிசர்வ் பண்ணியிருக்காங்க. இண்டஸ்ட்ரீஸ் பார்க் மாதிரி ரிசர்வ் பண்ணியிருக்காங்க. காங்கிரஸ் கவர்மெண்ட் தான் ஃபார்ம் பண்ணுறாங்க ஸ்டேட்டில். நாங்கள் ஒரு 10-20 ப்ரப்போசல்ஸ் கொண்டு வர முடியும். வெஸ்டர்ன் கம்பெனி மாதிரி, ஓலோ கம்பெனி மாதிரி இங்கே ப்ரப்போசல் MNC கம்பெனிஸ் ப்ரப்போசல்ஸ் கொண்டு வர முடியும். 5 வருஷம் காங்கிரஸ் கவர்மெண்ட் பவரில் இல்லை. ஆனால் நாங்கள் லேண்ட் ரிசர்வ் பண்ணியிருக்கிறோம், கண்டுபிடிச்சிருக்கோம். ஆனால் கவர்மெண்ட் இல்லாத இவ்வளோ வேலை பண்ணிட்டாங்க. ஹாஸ்பிட்டல், ஆர்டிஓ ஆஃபீஸ், தாலுகா ஆஃபீஸ், ரோடு, லைட்டிங்கு. கவர்மெண்ட்க்கு இன்ஃபார்ம் பண்ணி லோக்கல் எம்ப்ளாய்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிரியேட் பண்ணுறோம். நாங்கள் கண்டிப்பாக வி வில் யூட்டிலைஸ் திஸ் 1000 acres லேண்ட். கைண்ட்லி சப்போர்ட். நன்றி. வார்டு நம்பர் 9 இது. 5 வருஷமா காங்கிரஸ் கவர்மெண்ட் பவர்ல இருக்கு. ஆனால் பிஎம்எல் யூட்டிலைஸ் ஆகாத இருக்கிற அந்த 973 acres லேண்ட் கவர்மெண்ட் ஹேண்ட் ஓவர் பண்ணி அந்த லேண்டை இப்போ இண்டஸ்ட்ரியல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஜோனுக்கு ரிசர்வ் பண்ணியிருக்கோம். கோலாரில் விஸ்டன் கம்பெனி மாதிரி, ஓல்வோ கம்பெனி மாதிரி இங்கே கூட 1000 acresல நாங்கள் காங்கிரஸ் கவர்மெண்ட் இருந்த அந்த ப்ரப்போசல்ஸ் டாடா கம்பெனியோ, ஓல்வோ கம்பெனியோ, இல்லை ஒரு இன்ஃபோசிஸ் கம்பெனிக்கு கொஞ்சம் ப்ரப்போசல்ஸ் கொடுத்து இதை நாங்கள் கம்பெனிஸ்க்கு ட்ரை பண்ண முடியும். எங்கே கவர்மெண்ட் வருது நீங்கள் பாருங்க. 5 வருஷமாக கவர்மெண்ட் ಇಲ್ಲದ ಇರ್ಕಿರೋ ಟೈಮ್ಲ ಕೂಡ ನಂಗೆ ಇದೆಲ್ಲ ಬೇಸ್ಮೆಂಟ್ ಹಂಗಲ್ಲ ಮೇಡಮ್. ಈ ವರ್ಷ ಈ ಸತಿ ಬಂದ್ಬಿಟ್ಟು ಸ್ಟೇಟಲ್ಲಿನೂ ಕಾಂಗ್ರೆಸ್ ಬರೋಕ್ಕೆ ಚಾನ್ಸಸ್ ಇದೆ. ನೀವು ಇನ್ ಕೇಸ್ ಇಲ್ಲಿ ನಾವು ಗ್ಯಾರಂಟಿ ನಿಮ್ಗೆ ವೋಟ್ ಹಾಕ್ತೀವಿ ಬಂದರೆ ನಮಗೇನಂದರೆ ಡೈಲಿ ಟ್ರಾವೆಲ್ಸ್ ಏನಾದರೂ ಒಂದು ಫ್ಯಾಕ್ಟ್ರಿ ಮತ್ತು ನಮ್ಗೆ ಹಾಸ್ಪಿಟ್ಲಿಗೆ ಫೆಸಿಲಿಟಿ ಇಲ್ಲ. ಹಾಸ್ಪಿಟ್ಲಿಗೆ ಫೆಸಿಲಿಟಿ ಇದು ಒಂದು ಮಾಡಿಸಿದ್ರೆ ಖಂಡಿತವಾಗಿ ನಮ್ಮ ಓಟೆಲ್ಲ ನಿಮಗೆ ಮಿಸ್ ಆಗಲ್ಲ. ಈ ಸತಿನ ನಾವು ವೋಟ್ ಮಾಡ್ತೀವಿ. ஹாஸ்பிட்டல் பண்ணிக்கிறாங்க, அதில் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பண்ணோம். அவங்க ஜெயிச்சதுமே ஃபர்ஸ்ட் லெட்டர் வந்து இண்டஸ்ட்ரிக்கு பயன்படுத்தலாம். ஹாஸ்பிட்டல்ன்றது வந்து எப்படி இருக்குன்னா எந்த ஒரு ஃபெசிலிட்டியும் ஹாஸ்பிட்டலில் கிடையாது. ஆமாம், நம்ம எல்லாமே இருக்குதுன்னு சொல்ல முடியாது. ஒரு ஃபெசிலிட்டியும் கிடையாது, ஒரு ஐசி கிடையாது, ஒரு எமர்ஜென்சி வார்டு கிடையாது. அது ஒரு ஃபெசிலிட்டி பண்ணி கொடுங்கன்றது. இந்த எலெக்ஷனுக்கு ஹாஸ்பிட்டல் எங்கேயுமே எங்களுக்கு வசதி இல்லை. காலைல நைட் வர ட்ரெயின் 8 மணி இருந்தால் 8 அங்கே அது சைடிங் ப்ராப்ளம். சைடிங் ப்ராப்ளம் ஒரு கம்மல். லாஸ்ட் நாங்கள் விசிட் பண்ணும் போது எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கிறோம். இன்னும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி அந்த ப்ராப்ளம் ட்ரெயின் டைமிங் இல்லாமல் லேட் ஆயிடுச்சுன்னா வேலையே 15,000 பேருக்கு அப்படி தான் கஷ்டமாக இருக்குது. சரி அது மாதிரி பார்க்க முடியுது.